टेक्निकल डायरेक्टर तेरे गुरु भाग्यनाथन दिंडल नम इवर कुटार इवर नम संगते पीस तरह गुरु भाग्यन पी नम चेनल एक्साक्ट प्रिडिक्शन वो नम्बर पातरप रेडाव ना मीटिंग वो नम्बर तलतर नानूम तलत मीटिंग पेसर जूम अब पर अर कटिकेटे अंत वीटकार पड़ेद तिर्वा ऐना इवर् जोद आर्वम अंतमारी नेर पाता अंत जोश्यम जोश्यम जोश्यन अद्ले व नम्बर कंप्यूटर वांग्रो अब कंप्यूटर नमक नम्बर फैनानसकारसमी कणक पाक अभी वटी कणकटी एपी पड़े सीट के कणक इप्ली इधर ओटलकारा पूरी पड़ी पिल्पद अब योजिपा अब जोश्यर और सदम एपी कणिका दशापुति एपी वर अटेर अब दी रेस्ट के वर अड़िया भयंकर वेले पात टेंशन आई पोन सर अब सर रईट वांग नम्बर कुछ रिलेक्सा वेल पोल और हिल स्टेशन एंपल अब दिखल सिरमले की तंग रेना तंगी अगर इतमी पड़िटी और प्रोग्राम पड़ वे अब ना अच्छे इलेन दरोना पुण्य चीनाकार चति वी नम्बर पुरोग्राम पड़ा इत तर वो एपड़नालोर एण अब पड़े पड़ी कुछ पेसा पड़ूंग क्रांडा पड़ूंग अब इले नम्बर और अलवा पड़ा अब लेसा ना आरमचे गणेश कुमार यूनिफॉमोड और टीम इवंबा पिड़िटेटा पुरोग्राम पिड़े पड़ी अदारे नानूमें सरिया ना वो अरेजनवूँ विपाटर वो प्रमा ना प्रमदा पड़ी अब केक चिलुन पाड़े पेर वर्द अदर पॉइंट आना उड़ कर एपयेमें कीड़े दाँ रीड़ वे बाहर सरिया आना एपयेमें तल मेल निकल अदार तलाच निका मेल निक अभी मारियान विषय अंद व नम्बे पल पणकूम वेरकू तेर भाग्यनाथन ना अमुपेंगे इवे तन मेलान करत तमिल विला सार्वजन नम्बे कुंदान इवर नम कुमारय्यर्सनिया पिने वाले वरल वोकिया अभी पेसुरा इतव वाले वरल वोकान तरल सान उमार अंपन केटक उ सार्वजन बलता करवली अनेकमारीस्टेकन पड़प सर कंपा लेवल ग्रांडा पुरोग्राम पड़नों अब ना रिक्वस्ट पड़े अंत वह मीटिंग और तूंगोल इन वैतार अंदर निकल के ना नंबर कड़ पटे ऐन नम एलिए चिंद्रा सारो नल प्रल न तमिलुक्कु अडिमैगल नम्मल इनैत्त इंद विला इंद नडप्पदर्कु ओरु तूंडुगोलाग इरैवन अंद निगल्वै नडत्तियदर्कु नान इंद नुडियिल नन्दि तेरिवित्तुकोल्गिरेन् इंद फंक्षन पण्णणुम अप्पडिन नान सोल्लिट्ट पिरगु एप्पोदुमे चिंद्रा सार्क्कु एल्ला वेलैयुम एडुत्तु नान सेय्यणुम अप्पडिन आसपडुवेन् अवरु वंदु सरि नमक्कु एदाच्चुम वेलै कोडुप्पारु नाम एना इला सर ना पेसबूद सर अब टीम नम्बर पड़िटा सर वो नमें फंक्शन पड़ा पड़िया और अप्डेटमें कोल अब और ना कूपे नहीं चीफ गेस्ट अब इवर शाक सर ना और मेडले निक्रद्क तुम्हें कर् इप्ली सोल रही कड़ नील और तूक और मेडल वे अलग पाक और तायुमानवन स्थान तेरह इंक्रवर इनकी वह तूक मेडल वे अलग पाक ना वो परीस वांग सुरतना पाक अलग चिन्हा ना और परिये कु चिन्ह कुछ परीसु अलग पाक कुंदी वे अलग पाक अंदर एलोर नंकम मे उयते को अंद उत्तमरीन
உள்ளத்திற்கு இனிய நண்பனாக நீடிப்பதில் நெஞ்சார்ந்த நன்றி என்றும் நான் இறைவனுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் சின்ரா சாரை பார்க்க வரும் பொழுது எல்லாரும் மாதிரியுமே அவரால் ஈர்க்கப்பட்டு யூடியூப் சேனலில் அவரோட எல்லா வீடியோவையும் பார்த்துட்ருப்பேன். சாருக்கு நம்ம ஃபோன் பண்ணால் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க, ரீச் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் வேலைக்காகாது. நம்ம வந்து பழனிக்கும் ரொம்ப நாள் போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ வந்து 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் பழனிக்கும் கோயிலுக்கு போயிட்டு நம்ம சின்ரா சாரை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு நான் வந்து அதே மாதிரி பழனி முருகனை தரிசித்து விட்டு நேராக சின்ரா சார் வீட்டுக்கு போய் உட்காந்துட்டேன். 5 மணி நேரம் 6 மணி நேரம் கழித்து போகவே இல்லை, நகரவே இல்லை, பார்த்தா சாரை பார்த்துட்டு தான் போகணும்னு உட்காந்துட்டேன். அன்று அவரை பார்த்த தருணம் என் வாழ்க்கை மாறியது. 10 வருடம் நான் உழைத்து செய்த அந்த எக்ஸாம் ப்ரெடிக்ஷன் ஒரு குடத்தில் போட்ட ஒளி மாறி இருந்துச்சு. அதை தூக்கி உலகத்துக்கு காமிச்ச பெருமை வந்து சின்ரா சாரை தான் தேர். அந்த வகையில் வந்து அவருக்கு நான் இன்னும் கடமைப்பட்டுருக்கேன். அதே மாதிரி திருப்பி வந்து இன்னைக்கு அதே பழனியில் இதை எப்படி சாத்தியப்படுத்திய அந்த பழனி முருகன் மீண்டும் இன்று காலையும் பழனி முருகனை தரிசித்து வந்துவிட்டு தான் நான் வந்திருக்கிறேன். இது அனைத்திற்கும் முருகப்பெருமானின் அருள் ஒன்றே காரணமாயிருக்கிறது, அவர்தான் தமிழ் கடவுளும் கூட. இது தமிழ் விழா, ஜோதிடத்திற்கும் தமிழுக்கும் அனைத்திற்கும் முருகனே முதலும் ஆதியும் அந்தமுமான கடவுளாக இருக்கிறார். இது என்னுடைய நம்பிக்கை. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நேற்று வரும் பொழுது ஸ்ரீரங்க நாதரையும் தரிசிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. வெள்ளிக்கு சனிக்கிழமை ஸ்ரீரங்கில் தரிசிக்கிறது எவ்வளோ பெரிய புண்ணியம். இன்னைக்கு கிருத்திகை இன்னைக்கு வந்து முருகனை தரிசிக்கிறது எவ்வளோ விஷயம். அதே மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் தரிசிச்சிருப்பீங்க, இல்லை இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு தரிசிட்டு போகணும் அப்படின்ட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த குழந்தைகள் பெரியோர்கள் எல்லாருக்கும் நான் இந்த நிமிடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்று தான். ஈன்ற பொழுதின் பெரிது போக்கும் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாயின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தேர்ந்த திருக்குறள். அந்த ஒரு தருணத்தை தான் இன்னைக்கு சார் வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கு விருது வழங்கி தன்னுடைய பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பெருமிதத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஸோ ஒவ்வொரு பெற்றோரும் இன்னைக்கு பரிசு வாங்கின குழந்தைகள் பெற்றோர்கள் பூரிப்படைகிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வகையில் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற அந்த தம்பதிகளின் ஆத்மார்த்தமான அந்த அன்பு உள்ளத்தை நம்ம என்றைக்குமே கொண்டாடணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம வந்து வாழ்க்கையில் பசங்களுக்கு, இது சின்ன பசங்க ப்ரோக்ராமாக இருக்கிறதுனால அது பெரியவங்களுக்கும் பொருந்தும், நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை நோக்கி, இலக்கை நோக்கி நம்ம வாழ்க்கையை கொண்டு போய்கிட்டே இருந்தோன்னா என்றைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த வாழ்க்கையில் வெற்றின்றது என்னன்றது அது இன்னைக்கு வரலாம் நாளைக்கு வரலாம், அது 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 மஞ்சள் வெளிச்சம் கிடச்சாதான் கிடையாது. ஆனால் நம்ம ஆத்மார்த்தமாக விரும்பி செய்கிற ஒரு தொழிலை, ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து தினமும் செஞ்சுக்கிட்டே வந்தோன்னா அதோட உயரத்தை கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம போய் அடைவோம். அதனால் உங்கள் ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஒரு இலக்கை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அந்த இலக்கை நோக்கி தினமும் ஒரு அடி நகர வேண்டும். நிச்சயமாக நீங்கள் உலகத்தின் உன்னதமான நிலையில் நீங்கள் நடக்கின்ற அந்த பயணத்தின் இலக்கை நிச்சயமாக அடைவீங்க. டெய்லி அதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் வெற்றியின் ரகசியம். இன்னைக்கு வந்து ஆதித்ய குருஜியா இருக்கிறாங்க, நரநாராயணன் சார் இருக்கிறாங்க, சின்ரா சார் இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் ஜோதிடத்தை தவிர வேறு எதுவுமே யோசிக்கிறது. இந்த துறையிலேயே கிட்டத்தட்ட 30, 40, 50 வருடங்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு புதுசாக வர ஜோதிடர்களுக்கோ பல பேருக்கோ இவர்கள் புகழின் உச்சத்தில் இருக்கிறத பார்த்து சில நம்ம இப்படி இல்லையே அப்படின்ற எண்ணங்கள் கூட இருக்கலாம். அதற்காக அவர்கள் கடந்து வந்த வேதனைகள், அவமானங்கள், அவங்க எவ்வளோ வாழ்க்கையில் தாண்டி வந்திருப்பாங்கன்றது அவங்கள கேட்டால் தான் தெரியும். இன்று அவர்களின் புகழின் உச்சத்தில் இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து இதிலையே நிலைச்சி நின்னதுனால தான் இன்றைக்கி இந்த உயரத்தில் அவங்களால இருக்க முடியுது. இதை மாதிரியே நம்மளும் நம்ம வாழ்க்கையில் உயரத்துக்கு வரணும்னா தொடர்ந்து அதே விஷயத்தில் நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் கன்சிஸ்டண்ட்டாக. அப்போ நம்மளும் ஒரு சிகரத்தை கண்டிப்பாக அடைய முடியுன்றது தான் இந்த மேடை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். ஆகவே இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே, அந்த இலக்கை நோக்கி தினமும் நகருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி குருபாகினே சார். இவர் வந்து எப்பவுமே நேரத்தை மீறிய செயல் செய்கிறார்.
நன்றி இருக்கிறேன். நான் எல்லாம் என்றும் ஒரு மாறுபட்ட ஆகவாக இருக்கும்.